அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்னமாக நம்ம இருக்கிற இடத்துல வந்து ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் செடிகள்லாம் இருக்குது. என்னென்ன செடி இருக்குது, அதெல்லாம் அப்படிலாம் வளர்ந்துருக்கு, அது என்ன மாதிரிலாம் பராமரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வீடியோவாக நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அதை தான் பார்க்க போகிறீங்க. முருங்கைக்காய் இங்கே இந்த நாட்டில் வந்து இந்த மரம் வந்து நம்ம ஊர்லெலாம் எப்படின்னா ஒரு பெரிய மரம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து கிளைகளை வெட்டி நம்ம வந்து பக்கத்துலேயே ஊண்டி வச்சுட்டு ஸோ அதன் மூலியமாக வந்து நம்ம வந்து அந்த மரத்தை நம்ம தொடர்ச்சியாக வளர்ப்போம். அது ஒரு பெரிய கட்டையை வெட்டி வச்சிட்டோம்னா அது தூர் வந்து பகுதி வந்து ரொம்பவே பெருசாகவே வந்து அதுலேருந்து கிளைகள் வந்து சீக்கிரமாகவே மரம் வளர்ந்துடும். ஆனால் வந்து இங்கே வந்து இந்த மரம் வந்து ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் வந்து எப்படின்னா இதில் ஒரு விதை, அதாவது ஒரு விதை மூலியமாக வந்து முருங்கை விதை மூலியமாக வந்து அவர் வந்து வச்சு கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அந்த மரத்தோடைய தடிமனை பாருங்கள், இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்குது. இந்த மரமானது நல்லாவே பார்த்துக்கிடுவார். செடி இலையெல்லாம் இலையை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அதனுடைய இலை வந்து என்னுடைய மேலே உரசினதுனால அதனுடைய வாசம் அந்தளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. இலையோட வாசம், அப்போ அந்த கீரையோட சுவை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக இந்த இலைகளுடைய வாசத்தை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் முறையாக வந்து பூ பூத்து இந்த வருடம், அதாவது கிட்டத்தட்ட 1.5 வருடம் கழித்து இது வந்து பூ பூத்து இப்போ பிஞ்சுகள் விட்டுருக்கு. இப்போ தொடங்கியது தான் இந்த பிஞ்சு. எப்படி பிஞ்சுகள் நிறையா ஓரளவு விட்டுருக்குது. இதுதான் முதல் பயிருன்னு சொல்லுவாங்க, முதல் முறை காய்ப்பது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இந்த வருடம் வந்து காய்ச்சி இலைகளும் அதாவது மஞ்சள் இதெல்லாம் இருக்குது. பாருங்கள் அந்த கிளைகள்லாம் எவ்வளோ அழகாக மேலே வளர்ந்துருக்குது. இப்படி நம்ம வீடுகள்லையும் கண்டிப்பாக அது மாதிரியான தோட்டங்களை நம்ம உருவாக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாப்பிட்லாம். வெளியிலேருந்து எப்படி வருது என்னங்கிறது கூட தெரியாது. நம்ம இந்த மாதிரியான வீட்டிலே நம்ம எல்லாம் பண்ணிட்டோம்னா நமக்கே ரொம்ப நிம்மதியாக ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் வளர்ந்த காய்கறிகள் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு. கோரைப்புல் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேணாம். இது வந்து லெமன் கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலேயர்கள் ரொம்ப, அதாவது டீலாம் அந்த ரெட் டீங்கிறதுலாம் இதை பயன்படுத்துவாங்க. இப்படி பிச்சுட்டு நம்ம முணந்து பார்த்தோம்னாவே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இந்த கிராஸ், லெமன் கிராஸ்ங்கிறது சாயில் போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்த்தி. விருந்தாளிகளுக்கும் பரிந்துரைக்கு ரொம்பவே நல்ல விஷயமா இருக்குது, நல்லாவும் இருக்கும். இப்போ அவர் சமீபத்தில் பயிரிட்ட முருங்கை செடிகளை பாருங்கள், இதெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ அவர் பயிரிட்டு வந்திருக்குது. இந்த முருங்கை செடியெல்லாம் பாருங்கள், விதையில் தான் வந்தது. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நீங்கள் அது கூட பெரிய இதாக இருந்துச்சு, நீங்கள் கூட இது எப்படி விதையில் வந்திருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து விதையால் பயிரிட்டு அதை வந்து இன்றைக்கி செடியாக வளர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து அத்திப்பழம். அதாவது அத்திப்பழம் வந்து ரொம்பவே சுவையாக இருந்தது, சத்து வாய்ந்தது, ரத்தம் ஊறக்கூடிய ஒரு பழம். ரத்தம் இல்லாதவங்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த அத்திப்பழமானது ட்ரை ஃப்ரூட்டாகவும் கிடைக்கும், அதாவது ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். சில ஊர்களில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், சில இடங்களில் வந்து ட்ரையாக தான் கிடைக்கும். காய வச்சு அதை வந்து உலர்த்தி பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. அதுகளில் வெளிநாடுகளில் மேலை நாடுகள்லாம் அதை சாப்பிட்றாங்க. அதோட தோற்றம் இதுதான், இப்படி தான் இருக்கும் பாருங்கள். அத்தி மரம் இதுவுமே ஒரு சின்ன ஒரு குச்சியிலேருந்து வந்து இன்றைய கிளைகள் அதிகமாக வந்து வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடம் கிட்டத்தட்ட இதுவுமே ஒரு 2 வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த போன வருடம் வந்து ஒரு சின்ன ஒரு 3-4 காய் தான் காய்ச்சிச்சு. இந்த வருடம் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சுகள், காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்திங்கன்னாவே தெரியும் பாருங்கள், நிறைய காய் விட்டுருக்குது. ஒவ்வொரு கிளைகள்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 3-4-5 பிஞ்சுகள் விட்டுருக்கு. நம்ம வீட்டிலே இது மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி செடிகள் வளர்ப்பதிலே ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு இருக்குது, மனதுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். பிள்ளைகளுக்கு இது மாதிரியான செடிகள் வளர்ப்பது, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கறது ரொம்பவே அவசியம், ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். பிள்ளைகளுடைய மனதிற்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கான்சன்ட்ரேஷன் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்குது. இல்லை நம்மளும் இப்படி வளர்க்கணும் பண்ணணும் அப்படிங்கிற வரக்கூடிய ஜெனரேஷன்களுக்கு அவங்களும் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வீட்டில் உள்ள பெரியவங்க வந்து சின்ன சின்ன செடிகளை வாங்கி வளர்ப்பது, அதை எப்படி வளர்க்குறது, எப்படி தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களை வீட்டிலே, அதாவது விவசாயத்தை நம்ம கற்றுக் கொடுக்குறது. இதுவும் ஒரு விவசாயம் மாதிரி தான். இதை வந்து நம்ம கற்றுக் கொடுக்குறது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வீட்டில் உள்ளவங்களும் கண்டிப்பாக பெற்றோர்களும் இந்த மாதிரியான விஷயங்களை தெரியப்படுத்துங்க.
இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அவசர உலகமாக இருக்குது. அதை மீறி நம்ம வந்து நம்ம பிள்ளைகளை நல்லா பார்க்கணும், நல்ல ஒரு மைண்ட் செட்டில் ரிலாக்ஸேஷனாக வச்சுக்கணும், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கணும்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட செடி வகைகளை வளர்க்க வேண்டும். வீடுகளில் முடிந்தளவு காய்கறி வளர்க்கக்கூடிய செடிகளையும் வளர்த்திங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். தயங்காமல், அதாவது உங்களுக்கு கிடைத்த நேரங்களில் வந்து நம்ம வந்து பிள்ளைகளை நல்லபடியாக நல்ல வழிகளை சொல்லி கொடுக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டிய நமக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைக்குள்ள பெற்றோர்கள் வந்து பெரும்பாலானவர் வந்து சீரியல் மோகத்தில் இருந்துடுறாங்க. தங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் பிள்ளைகளோடு பரிமாறுறது இல்லை. முக்கியமாக இன்றைக்குள்ள அது ஒரு பெரிய தவறு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் தவிர்த்து பிள்ளைகளோடு நீங்களும் தோழனாகவும் நண்பனாகவும் நீங்கள் வந்து பகிர்ந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு காகிதப்பூ செடி இருக்குது. இங்கே வந்து ரோஸ் கலரில் ஒரு பூ பூத்துருக்கு. காகிதப்பூ செடி எல்லாருக்குமே தெரியும். அதே செடியில் வந்து இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே எல்லோ கலரில் பூத்துருக்கு பாருங்கள். ஒரே தூர் தான் இத்தனைக்கு, ஒரே தூர். இந்த ஒரே தூரில் வந்து 2 விதமான வண்ணங்களை கொண்ட பூக்கள் பூத்துருக்குது. அப்படின்னா அதில் வந்து இந்த ஒட்டு, அதாவது நம்ம ஊர்களெல்லாம் சொல்லுவாங்க இந்த ஒட்டு மரத்தில் வரக்கூடியது அப்படிங்கிறது, அதே மாதிரி தான் இதுவும். ஒரு இடத்துல வந்து எல்லோ, அதாவது மஞ்சள் நிற பூக்களும், மற்ற இடத்துல வந்து ரோஸான நல்ல ஒரு அழகான கலரை கொண்ட ஒரு பூக்களுமே வச்சுருக்குது. இந்த மாதிரி வந்திருக்குது பாருங்கள். இது மாதிரியான செடிகளும் கூட நம்ம ரோடு சைட்லலாம், நம்ம நர்சரி அது மாதிரியான இடங்கள்லாம் கூட ரொம்பவே கிடைக்கும். இந்த மாதிரி செடியை வந்து ரொம்ப அழகு வாய்ந்ததாக இருக்கும் வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு. நம்ம ஷாம்பு, சோப்பு எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு இன்றைக்கி நம்ம என்ன சொல்லிகிட்ருக்கோம்னா ஆலிவேராவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆலிவேராங்கிறது இது மாதிரி நம்ம வீட்டிலே நம்ம வளர்க்க ஆரம்பிச்சோம். இந்த ஒரிஜினலாக இந்த செடிகளை நம்ம பயன்படுத்தினோம்னா இது காட்டிலும் நன்மை வேறு எதுவும் இல்லை. கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக பலன் உண்டு அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துறதுக்கான குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுத்தரக்கூடியது. உங்களுடைய கிடைத்த நேரத்தை வந்து ஒதுக்கி பிள்ளைகளோட நல்லபடியாக பேசி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் தெரியப்படுத்தி பகிர்ந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் உட்கார்ந்து பேசி பகிர்ந்து கொள்வது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐகானை அழுத்திங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை